மாதாஜி ஸ்கிரீன்ல வரல. இப்பதான் வந்துச்சு, கொஞ்ச நேரம். ஹரே ஆ, கிருஷ்ணா. இல்ல நான் வாசிக்கட்டுமா? ஒரே ஒரு நிமிஷம் மாதாஜி, இந்த வந்துடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஓ, ஹரே கிருஷ்ணா. சரி, ஆஃபர் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாஹயா சசிரு உத்மிலீதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததானி சவபாந்திஹம். வந்தேஹம் ஸ்ரீ குரு श्रीयुधपदकमलं श्रीगुरून् वैष्णवांस श्रीरूपं शाक्रजातं सह घन रघुनाथान्विदं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सह गण ललित श्रीविशाखान्विदांस. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पदे गोपेश गोपिका गान्धा राधा गान्धा नमोऽस्तुते. दत्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्य सकृभा सिन्धुभ्य एव च पतितानां पावनोभ्य वैष्णवोऽप्य नमो नमः. नमो ब्रह्मणय देवाय को ब्राह्मण हिदाय स जगद्हिदाय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्ध्याय कृष्ण भ्रमो प्रदाय दे कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरविषे नमः. गुरुवे सौरचन्द्रय राधिकाय ददालये कृष्णाय कृष्ण भक्ताय भक्ताय नमो नमः. कृष्णाय वासुदेवाय देवही नंदनाय स नंद गोप कुमाराय गोविंदाय नमो नमः. नमः ओम विष्णुपादाय कृष्ण परेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. सरस्वते नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. जय श्री कृष्ण माताजी. हरे कृष्णा हरे माताजी. माताजी, प्रणाम माताजी, हरि बोल। हरे कृष्णा। हरे कृष्णा। उमापति प्रभु जी प्रणाम। हरे कृष्णा। प्रणाम माताजी. हरे कृष्णा माताजी. कृष्णा। ओके। हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம். 7th சாப்டர் நம்ம பார்க்கணும். ஒரு நிமிஷம். முழுமையான அறிவு அப்படின்றதுல பகவானை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். கேட்கணும் அப்படின்றது, கேட்கறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் பகவானுடைய எனர்ஜிகள், சக்திகள் என்னென்ன அப்படின்றத பார்த்தோம். சரிங்களா? அப்புறம் யாரெல்லாம் பக்தி பாதைக்கு வருவாங்க, யாரெல்லாம் வரமாட்டாங்க அப்படின்றதையும் நேற்றுக்கு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதெல்லாம் நம்ம நேற்றுக்கு பார்த்தது. இன்னைக்கு நம்ம இது முடிச்சிட்டோம் இல்லையா? இதெல்லாம் முடிச்சாச்சு. ஹரிபோல். ஓகே. ஸோ பகவானோட அந்த கேள்வி ஞானம், அதனால நம்மளுக்கு எவ்வளவு முன்னேற்றம், பகவானோட சக்திகள். சரிங்களா? அப்புறம் யாரெல்லாம் பக்தி பாதைக்கு வருவாங்க, யாரெல்லாம் நிராகரிப்பாங்க, தேவர்கள் வழிபாடும் நம்ம பார்த்தோம். சரிங்களா? இப்போ யார் பக்தராக முடியும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் நம்ம ஸ்லோகங்கள் நம்ம வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. யாருக்கு ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கு? வாசிக்கட்டுமா மாதாஜி? அவசியம் ருக்மிணி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. इच्छात् वेषसमुद्रेण द्वन्द्वमोहन पारतः सर्वभूतानि सम्मोहं सर्गे யாந்தி பரந்தவ. பரதகுல தோன்றலே, எதிரிகளை வெல்வோனே, விருப்பு வேறுப்பினால் உண்டான இருமைகளில் மயங்கி உள்ள எல்லா உயிர் வாழிகளும் மிகுந்த குழப்பத்துடன் பிறந்துள்ளன. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். மாதாஜி
7.26 ஸ்லோகம் தானே வாசிச்சிங்க? 27 வாசிச்சு மாதாஜி, 26 வாசிச்சு. 26. அதுதான் 26. சரி, ஓகே மாதாஜி, அது இருக்கட்டும். நான் இது டிரான்ஸ்லேஷன் மட்டும் வாசிக்கிறேன், சரியா? அர்ச்சனா முழுமுதற் கடவுள் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, இனி நடக்கப் போகின்றவை அனைத்தையும் அறிவேன் அப்படின்றத பகவான் இங்க குறிப்பிடுறாங்க. இதே மாதிரி முன்னாடியும் சொல்லியிருக்காங்க இல்லையா? 4th சாப்டர்லையும் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? பகவானுக்கு ப்ரெசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சர் எல்லாம் தெரியும் அப்படின்றது. நான் எல்லா ஜீவாத்மாவையும் நன்கு அறிவேன் அப்படின்றது பகவான் இங்க குறிப்பிடுறாங்க, சரிங்களா? ஏன்னா எல்லாத்துலேயும் ஊடுருவிருக்காங்க, ப்ரெசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சர்லாம் தெரியும் பகவானுக்கு அப்படின்றத பார்த்தோம். ஏன்னா நேற்று அத்தியாயத்தில் இன்னொரு விஷயமும் பார்த்தோம், நீரில் சுவையா, அப்புறம் வந்துட்டு சப்தத்தில் வந்துட்டு வேத சப்தங்கள ஓம்காரமா பிரணவமா இருக்கு அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. மனிதர்களுக்குள்ள திறமையானா இருக்கு அப்படின்னாங்க. அது மாதிரி ஒரு முக்கியமான ஸ்லோகம் ஒன்று பார்த்தோம், 7.7, என்னை விட உயர்ந்த உண்மை வேறு எதுவும் இல்லை அப்படின்றதையும் பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் இது வரைக்கும் நம்ம தெரிந்த ஞானத்தை வச்சு பார்க்கும்போது பகவான் வந்து எல்லாத்துலேயும் இருக்காங்க, பகவானுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்றது தான். ப்ரெசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சர் எல்லாமே தெரியும், சரிங்களா? எல்லா ஜீவாத்மாக்களையும் நான் அறிவேன், ஏன்னா எல்லாருடைய இதயத்திலையும் பரமாத்மாவா இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம், சரிங்களா? ஸோ அந்த வகையில் என்னை அறிந்தவர் யாரும் இல்லை, பகவான் எல்லாத்துலேயும் இருக்காங்க, எல்லாரையும் நல்லா அவங்களுக்கு தெரியும், சரிங்களா? ஆல் பிரவேசிவ் அப்படின்னு பார்க்குறோம். விரிவாக்கங்கள் பகவான் இல்லாத இடமே கிடையாது, மெட்டீரியல் எனர்ஜிலையும் சரி, ஸ்பிரிச்சுவல் எனர்ஜிலையும் சரி. ஆனால் பகவானே யாரும் அவங்கள உள்ளது உள்ளபடி புரிஞ்சிருக்காங்களா அப்படின்னா இல்லை. ஏன்னா ஜீவாத்மாவுக்கு அந்த அளவு சக்தி கிடையாது பகவானை முழுமையாக உள்ளது உள்ளபடி தெரிஞ்சுக்கிறது. பக்தர்களாக இருக்கும் பட்சத்தில் பகவானை புரிஞ்சுக்கிட்டு நம்ம பகவானுக்கு பக்தி பண்ண முடியும், சரிங்களா? அது கூட டாப் மோஸ்ட் டிவோட்டிஸ் மாதிரி விருந்தாவனில் இருக்கிற ரஜவாசிகள், ராத்தாராணி அம்மா, பலராமர், அந்த மாதிரி, சரிங்களா? இப்போ நம்மளாம் இந்த கண்டிஷன் சொல்ல இருக்கோமா, நமக்குலாம் ரொம்ப சிரமம். ஏன்னா நம்மக்கிட்ட அந்த 4 குறைபாடுகளும் இருக்குது, அதுக்கப்புறம் இன்டெலிஜென்ஸ் எல்லாமே நம்மளது கம்மி, சரிங்களா? அதனால அப்போ கிருஷ்ணர் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை அனைத்தையும் அறிவார். கிருஷ்ணர் எல்லா ஜீவாத்மாக்களும் நன்கு அறிவார், ஆனால் பகவானே அறிந்தவங்க ரொம்ப கம்மி, சரிங்களா? அதை நம்ம பார்க்கறது. கிருஷ்ணர் சூரியனை போன்றவர், மாயை மேகத்தை போன்றது, மேகங்கள் தற்காலிகமாக மறைக்கலாம். வானத்துல சூரியன் இருக்கு, சரிங்களா? மேகக்கூட்டம் வந்து சூரியனை மறைக்குது, சூரியன் இல்லைன்னு ஆகாது, அதில் சக்தியும் குறையாது. ஆனால் அந்த மேகக்கூட்டங்கள் கொஞ்சம் நேரம் கழிச்சு விலகிடும் இல்லைங்களா? அது மாதிரி பகவான் அப்படின்றவங்க எப்பயுமே உயர்ந்தவங்க. இந்த மாயா சக்தி இருக்கு இல்லையா, அது வந்து தற்காலிக மேகம் மாதிரி. நம்ம வந்து பகவான்கிட்ட இருந்து அந்த அந்த பூர்ணமான அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நம்ம இல்லாமல் விலகி இருக்கோம் தற்காலிகமாக, சரிங்களா? அத்தக மறைவு நமக்கு எல்லைக்கு உட்பட்ட பார்வையில் மட்டுமே, சூரியன் உண்மையில் மறைக்கப்படுவதில்லை அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். ஒன்ஸ் இந்த கண்டிஷன் லைஃப்லேயே நம்ம வெளியில் வந்துட்டோம், பக்தி பாதையில் வந்து அப்படின்னா நம்ம பகவானை முழுமையாக உள்ளதுபடி புரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அதுதான் நம்ம இங்கே பார்க்குறது. கிருஷ்ணனுடைய ரூபம் பௌதிகமானதாக இருந்தால் அவரால் எப்படி கடந்தது, நிகழ் மற்றும் எதிர்காலத்தை அறிய முடியும்? ஏன்னா இங்கே அருவவாதி அதில் நம்ம பார்த்ததுல என்னன்னா, பகவான் வந்து இந்த பௌதிக சரீரத்தில் அவங்க வந்து அப்பியர் ஆகுறாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்படி ஒரு வேலை இருந்தால் அவங்களால எப்படி ப்ரெசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சரில் ஞாபகம் வச்சுக்க முடியும்? அதனால் அவங்களுக்கு பௌதீக சரீரம் அப்படின்றது கிடையாது அப்படின்றதையும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? அதுதான் எதுக்காக இதெல்லாம் நம்ம பார்க்குறோன்னா இந்த ஸ்லோகத்துக்கு ரிலேட்டடாக பகவானுக்கு வந்து எல்லாமே தெரியும், நடக்கிறது நடந்தது நடக்க போகிறது, சரிங்களா? அதே மாதிரி அவங்களுக்கு எல்லா ஜீவாத்மாக்களை பற்றியும் தெரியும் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். அவங்க ரொம்ப உயர்ந்த நிலையில் இருக்கிறாங்க, அவங்கள புரிஞ்சுக்கிறது ரொம்ப ஒரு கண்டிஷன் சொல்லுக்கு சிரமம், இன்கன்சீவபிள்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், சரிங்களா? 7.27 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? அது வாசிச்சிட்டீங்க இல்லையா? ருக்மிணி மாதாஜி வாசிச்சிட்டீங்க. சரி, ஓகே, இருக்கட்டும். அது அப்படி நானும் வாசிச்சிடறேன். பதுக்குள்ள தோன்றல் எதிரி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இல்ல இந்த ஹரே கிருஷ்ண ஸ்ரீவித்யா மாதாஜி, இது ருக்மிணி மாதாஜி ஆல்ரெடி வாசிச்சுட்டாங்க. ஸோ அதனால இந்த ஸ்லோகம் அப்படியே நான் இது பொருளுரை மட்டும் வாசிச்சிடுறேன். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது வாசிச்சு கொடுங்க. ஹரி போல். வர்தகுல தோன்றலே, எதிரிகளை வெல்வனே, விருப்பு வெறுப்பினால் உண்டான இருமைகள் மங்கியுள்ள எல்லா உயிர் வாழிகளும் மிகுந்த குழப்பத்துடன் பிறந்துள்ளனர் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். விருப்பு வெறுப்புன்றது இதற்கு நிறைய தடவை பார்த்துட்டோம், இருமைகள் அப்படின்றது, சரிங்களா?
பிடிக்கும் பிடிக்காது, நண்பன் விரோதி, அந்த மாதிரி டிஸ்கிரிமினேட் பண்றோம் இல்லையா? நல்லது கெட்டது இப்படின்ட்டு நம்ம வந்து டிஸ்கிரிமினேட் பண்றோம். எனக்கு பிடிச்சவங்க, எனக்கு பிடிக்காதவங்க, குளிர் வெப்பம், மானம் அவமானம் அப்படின்லாம். ஸோ அதெல்லாம் பௌதிகத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு அதுலேருந்து நம்ம வெளியில வரணும். சரிங்களா? அதுல வெளியில வராத வரைக்கும் நம்ம கண்டிஷன்ஸோட குழப்பத்தோட தான் இருப்போம் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்தில் நம்ம பார்க்கறது. சரிங்களா? எப்படி ஏன்னா நம்ம இங்க பார்த்தோம்ல, மாயையால் நம்ம மறைக்கப்பட்டிருக்கோம் தற்காலிகமா. சரிங்களா? அதுதான். அந்த மாயை விலகுனதுக்கு அப்புறம் நமக்கும் பகவானுக்கும் அந்த உறவு நித்தியமா அமைஞ்சு பக்தி பண்ண ஆரம்பிச்சிடும். அப்ப எந்த கேள்வியும் நம்ம கிட்ட வராது. சரிங்களா? குழப்பமே இருக்காது. பகவான், நான் பகவானோட நித்திய சேவகன், நான் பகவானுக்கு நித்திய தொண்டு பண்ணணும். இது மட்டும்தான் நம்மளுக்கு தெளிவா தெரியும். ஆத்மாவில் இருக்கிற அந்த சச்சித் ஆனந்தம் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த சித்து பூர்ண அறிவு, அந்த நிலையில் நம்மலாம் இருப்போம். சரிங்களா? ஆனா இந்த கண்டிஷன்ஸோல இருக்கிற வரைக்கும் நமக்கு அந்த குழப்பம் அப்படின்றது இருக்குன்றத தெரிஞ்சுக்கிறோம். அது விலகணும். விலகணும்னா பக்தி பண்ணணும் நம்ம பகவானுக்கு. அதுதான். அடுத்தது ஸ்ரீவித்யா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? 28 ஸ்லோகம். ம். ஹரே கிருஷ்ண மாதாஜி, மியூட்ல இருக்கீங்க. ஸ்ரீவித்யா மாதாஜி. ஓகே, எதுவும் வேலையா இருப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. வேற யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்கா? हरे कृष्णा माता जी। வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। येषां त्वं पापं जनानां पुण्यकर्मणां ते त्वन्दवमोघनिर्मुक्ता परिचन्दो मां दृष्टिव्रतः। முற்பிறவியிலும் இப்பிறவியிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவ விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூர்ணமாக விடுபட்டுள்ளார்களோ, அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவர். ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஃபால் டவுனே இல்லாம பகவான்கிட்ட பூர்ணமான நிலைச்ச பக்தியோட இருக்கணும் அப்படின்னா இந்த விஷயங்கள்லாம் நம்ம கிட்ட ஆல்ரெடி நடந்திருக்கணும். சரிங்களா? முற்பிறவியிலும் இப்பிறவிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு நிறைய புண்ணியமான கர்மங்கள். சரிங்களா? இந்த யாகம், தானம், தவம் இதெல்லாம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் நல்லா பரிபூர்ணமா பண்ணி எவர்களது பாப விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, இதெல்லாம் செய்யறதுனால பாப விளைவுகள்லாம் போகுது. அந்த நிலையில் இருக்காங்க. எவர்கள் மயக்கத்தின் இருமையிலேருந்து, இந்த ஜடவுலக இருமைகள்லேருந்து விடுபட்டு இருக்காங்களோ, அவங்க வந்து பகவான் கிட்ட மன உறுதியோட பக்தி பண்ண முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? இதெல்லாம் பூர்ணமா ஆஹ், விலகிறதுக்கும் நம்மளுக்கு என்ன சாதனா பக்தி ரொம்பவே உதவும். சரிங்களா? சாதனா பக்தியில நம்ம ஸ்திரமா நம்ம என்கேஜ் பண்ணிக்கிறோம் குருவோட கைடன்ஸ்ல அப்படின்னும் போதும் நம்ம கிட்ட என்ன ஆகும்? இந்த பாவங்கள்லாம் விலகி, இந்த மயக்கங்கள், இருமைகள் அதெல்லாம் விலகி, நம்ம வந்து பக்தியில மன உறுதியோட நம்ம இருக்க முடியும். சரிங்களா? இதுதான் அந்த விஷயங்கள் தான் இதுல பாயிண்ட் வைஸ்ல இருக்கு. அப்ப தூய பக்தர்களின் சங்கத்தில் மட்டுமே சாத்தியம். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நல்ல பானஃபைடு பரம்பரை அளவுல டிவோட்டீஸோட கைடன்ஸ்ல, சரிங்களா? பிரபு பார்த்தா குரு மகாராஜ் அவங்களோட கைடன்ஸ்ல நம்ம என்ன பண்ணணும்? பக்தி பண்ணணும். அப்ப மட்டும்தான் இந்த பாவங்கள்லாம் நீங்கி, இருமைகள்லாம் நீங்கி, சரிங்களா? பக்தியில நம்ம முழுமையா ஸ்திரமா ஈடுபட முடியும். இல்லைன்னா சிரமம். ஓகேங்களா? அடுத்தது 29 ஸ்லோகம். யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी। அவசியம் வாசிச்சு கொடுங்க பிரபுஜி. பிரணாம்ஸ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. जरा मरण मोक्षाय माम आश्रित्य यजन्ति ये प्रथमतत् विदुत् கிருஷ்ணம் அத்தியாத்மம் கர்ம சாகிலம். முழுமையிலிருந்தும் மரணத்திலிருந்தும் விடுபட முயலும் அறிவுடையோர் பக்தி தொண்டின் மூலம் என்னிடம் அடைக்கலம் புகுகின்றனர். திவ்யமான செயல்களை பற்றி அனைத்தையும் அறிவதால் அவர்கள் உண்மையில் பிரம்மனே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அழகான ஸ்லோகம். நல்ல இந்த நம்மளுக்கு இந்த பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் அப்படின்ற விஷயம் எப்பயுமே நம்மளை தொடர்ந்துகிட்டே இருக்கு. நம்ம மேல படர்ந்து இருக்கு இல்லைங்களா? கண்டிஷன் சோல் மேல இது எதையும் நம்ம தடுக்கவே முடியறதில்ல. பிறப்பையும் தடுக்கிறது இல்ல, முதுமையும் தடுக்க முடியறதில்ல. அது மாதிரி நோய், மரணம் இதெல்லாம் நம்மள தொடர்ந்துகிட்டே இருக்கு. சரிங்களா? அப்ப அதுலேருந்து விடுபட முயலணும். நம்மளுக்கு இந்த சிரமம், நம்மளுக்கு ஒரு கஷ்டம் இருக்கு, கொஞ்சம் கையிலயோ கால்லயோ வலின்னா நம்ம என்ன பண்ணுவோம்?
பரவாயில்ல இருக்கட்டும், நம்ம பாட்டுக்கு வாழலாம் அப்படின்னு இருக்குமா? இல்லை. என்ன பண்ணுவோம் நம்ம? அந்த வலியை எப்படியாவது போக்கிக்கணும்னு நினைப்போம் இல்லைங்களா? சரி ஏதோ பிரச்சனை இருக்கு, என்னன்னு பார்க்கணும், அதை சரி பண்ணணும் அப்படின்னு. ஸோ அது மாதிரி நம்மளுக்கு வாழ்க்கையிலே அது மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா சரி பண்ண பார்ப்போம் இல்லைங்களா? அது மாதிரி நம்மளுக்கு இந்த நிரந்தர கஷ்டம் அப்படின்னா என்னன்னா, பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் தான் எல்லா ஜீவராசிகளுக்கும். அதுலேருந்து அறிவுடையவங்க விடுபட முயலுவாங்க. சரி பரவாயில்ல இப்படியே வாழ்ந்துக்கலாம். என்ன பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் தானே. அது என்ன நம்ம பார்க்காததா? அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, சிலவங்க அதுலலாம் ஓகே அப்படின்ட்டு இருப்பாங்க. சரிங்களா? ஆனா அந்த மாரி இருக்கக்கூடாது. நமக்கு ஒரு கஷ்டம் இருக்குன்னா, அத நம்ம சரி பண்ணிக்கணும். இல்லைங்களா? ஸோ அது மாரி விடுபட முயலும் அறிவுடையோர் பக்தி தொண்டின் மூலம் என்னிடம் அடைக்கலம் புகுகின்றனர். பகவான்ட்ட பக்தியின் மூலியமா சரணாகதி பண்றாங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? திவ்யமான செயல்களை பற்றி அனைத்தையும் அறிவதால் பக்தி அப்படின்றதே திவ்யமான செயல்கள் தானே, பகவானுக்கு செய்யக்கூடிய செயல்கள். இப்ப நம்ம பகவத்கீதை லேர்ன் பண்றோம், கேட்குறோம், சொல்றோம். திவ்யமான செயல். இல்லைங்களா? பகவான மனசுல நினைக்கிறோம். திவ்யமான செயல். ம். அது மாரி எல்லாமே அர்ச்சிக்கிறது, பிரேயர் சொல்றது, ம். சமர்ப்பணம் பண்ணிக்கிறது, ம். நம்ம புலன்கள பகவான் மேல என்கேஜ் பண்ணிக்கிறது. எல்லாம் திவ்யமான செயல். அதெல்லாம் தெரியறதுனால உண்மையில் அவங்க வந்து பிரம்மனே, ஆத்ம நிலையில இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? அதுதான் நம்ம இங்க பார்க்கறது. அடுத்தது 30 ஸ்லோகம். யார் வாசிச்சு குடுக்குறீங்க? நான் வாசிக்கட்டுமா மாதாஜி? ஷமதாஜி வாசிச்சு கொடுங்க அவசியம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 7 ஸ்லோகம் 30. ஷாதி பூதாதி தைவம் மாம் சாதி யஞ்ஞம் சயே விது பிரயாண காலே அபி சமாம் தேவிதுர் யுக்த ம். யுக்த சேதச. ம். பௌதிக தோற்றம் தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனாகவும் பரம புருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரம புருஷ பகவானான என்னை அறிய முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த அத்தியாயத்துக்கான ஆரம்பம். ஹரே கிருஷ்ணா. பௌதீக தோற்றம் தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனுமாக பரமபுருஷனாகவும், சரிங்களா? எல்லாமே பகவானா பார்க்கறது. ஏன்னா எல்லாத்துக்குள்ளேயும் பகவான் இருக்காங்க. அப்படின்னும் போது எல்லாத்தையுமே பகவானா பார்க்கறது. அவங்க தான் எல்லா யாகங்களோட ஆம், சுப்ரீம் என்ஜாயர்ன்னு சொல்லுவாங்கல்ல. நம்ம என்ன யாகம் பண்ணாலும் அது கடைசியில அவங்கள தான் சென்றடையும். சரிங்களா? அப்படி பகவானை தெரிஞ்சுக்கிட்டு, சரிங்களா? என்னை பற்றிய உணர்வுடன் எப்பயும் கிருஷ்ண உணர்வுல. நம்ம எந்த உணர்வுல இருக்கோம்? பௌதீக உணர்வுல இருப்போம். நம்ம ஃபேமிலிய பத்தி யோசிக்கும்போது, சரிங்களா? நம்மள பத்தி யோசிக்கும்போது, நம்ம எப்படி என்ஜாய் பண்ணலாம்? நம்ம எப்படி நம்மள பாதுகாத்துக்கலாம்? அது மாரி இல்லைங்களா? அது மாரி ஃபேமிலி அது. அந்த மாரி இருக்கிறது, பாட்லி பிளாட்ஃபார்ம் இருக்கிறது பௌதீக உணர்வு. அதே கிருஷ்ண உணர்வு அப்படின்னும்போது, கிருஷ்ணா ரிலேட்டடா இருக்கும். சரிங்களா? அப்பயும் சாப்பிடுவோம், பிரசாதமா சாப்பிடுவோம். அப்பயும் கேட்போம், கிருஷ்ண கதாவ கேட்போம். பஜன், கீர்த்தன், பக்தர்கள் அசோசியேஷன்ல இருப்போம். அது கிருஷ்ண உணர்வு. அப்ப என்னை பற்றிய உணர்வுடன், அதாவது பகவான் நாமரூப குணநிலைகள்ல இருப்பவர்கள், மரண நேரத்திலும் கூட, சரிங்களா? இந்த மாரி யார் வாழ்க்கைய வாழ்றாங்களோ, பக்தி மார்க்கத்துல, கிருஷ்ண உணர்வுல, இறக்கும் நேரத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க? கண்டிப்பா பகவானை நினைச்சு, பகவானை அடைய முடியும். அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுலேருந்து நம்ம இங்க பாயிண்ட்ஸ்ல பார்க்கறது. அப்ப தூய பக்தி தொண்டின் முழுமுதற் கடவுளை பற்றி கேட்பதிலும், அவரை புகழ்வதிலும் நல்லா கேட்கணும் நெறையா. ஆசை தீர, கிரீடியா. சரிங்களா? எங்கெங்கெல்லாம் கிளாஸ் இருக்கோ அங்கெல்லாம் போய் கேட்கணும். அதுவும் யார்ட்டேருந்து கேட்கணும்? பானஃபைட் பரம்பராலேருந்து கேட்கணும். சரிங்களா? அதுவே ஒரு பெரிய குடுப்பினை அது. அந்த மாரி. அதே மாரி புகழை பாடுவதிலும், நம்ம வந்து சாண்டிங் பண்ணணும். அதே மாரி நம்மளும் வந்துட்டு பகவானோட நாமரூப குணநிலையில சொல்லணும். எல்லா நோக்கங்களும் நிறைவேறிவிடும். இந்த 2 மட்டும் போதும். நல்லா கேட்கறது, நல்லா சொல்றது. சரிங்களா? இந்த உறுதியான, திடமான நம்பிக்கை. சரிங்களா? திருட விரத அப்படின்னு வந்து நம்ம சொல்றோம். அதாவது முழுமையா திடமான நம்பிக்கை இருக்காங்க. பக்தி யோகம் அல்லது திவ்யமான அன்பு தொண்டின் தொடக்கம் இதுவே. யாரு நல்லா கேட்குறாங்களோ, நல்லா சாண்ட் பண்ணி பகவான் நாமத்த, அதுக்கப்புறம் அவங்களோட நாமரூப குணநிலைகள, கிருஷ்ண கதாவ சொல்றாங்களோ, அதுதான் ஆரம்ப நிலை பக்தியில. சரிங்களா? அது திடமாவும் இருக்கணும் நம்ப. பரிபூர்ணமா. சரிங்களா? அதான் நம்ப பார்க்கறது. ஸோ இந்த மாரி நிலையில நம்ம நல்லபடியா பக்தி பண்ணணும். பக்தி யோகத்துல முதல் அத்தியாயமான 7th சாப்டர் நம்ப கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? கேள்வி ஞானம் பத்தி பார்த்தோம்.
பகவானோட சக்திகள் அப்படின்றத பார்த்தோம். பகவானை யாரெல்லாம் ஏத்துப்பாங்க, யாரெல்லாம் அதை பக்தி பாதைய யாரெல்லாம் ஏத்துப்பாங்க, யாரெல்லாம் நிராகரிப்பாங்க, தேவர்கள் வழிபாட்டோட தன்மை என்ன, யாரெல்லாம் பக்தராக முடியும் அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ நம்ம அடுத்தது 8th சாப்டர் நம்ம பார்க்கலாம் பகவானோட அனுகிரகத்துல. அக்ஷர பிரம்ம யோகம், கிருஷ்ணரை அடைதல் அப்படின்றது சரிங்களா? எல்லா சாப்டரும் ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு இந்த சாப்டர் ரொம்ப பிடிக்கும். ஹரே கிருஷ்ணா. சரிங்களா? ஏன்னா நம்மளோட ஃபைனல் டெஸ்டினேஷன் என்ன? பகவானை அடையணும். பக்தி பண்ணி பகவான் கிட்ட எப்பயும் நித்திய பக்தியோட இருக்கணும் இல்லைங்களா? அதுக்கான மார்க்கம் இதுல பகவான் அழகா கொடுத்துருக்காங்க. ஏதான ஒரு மாதாஜி பரத்தை அடைதல்னா பகவான் அடைதல்னா ஆஹ் ஓ, பகவான் அடைதல், ஹரே பகவான் கிருஷ்ணா லோகத்தை அடையிறது சரிங்களா? ஹரே So, அதுதான் அப்ப அதுக்கான விஷயம் தான் நம்மளுக்கு இதுல இருக்கு. ஹரி போல். ஏன்னா ஒரு ஆத்மா அடைய வேண்டிய விஷயமே அதானே, பகவானை அடையணும். அதுக்கான மார்க்கம் தான் இதில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப 7th சாப்டர் நம்ம இப்பதான் பார்த்தோம். 8th சாப்டர்ல அர்ஜுனர் 8 கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கப்புறம் இறக்கும் நேரம் இறுதி தேர்வு அது எப்படி இருக்கணும் அப்படின்றது, பகவானை அடையிறது அதை பத்தி 8லேருந்து 8.9லேருந்து 22 வரைக்கும் பார்ப்போம். தூய பக்தியே சிறந்தது அப்படின்றத பார்ப்போம். ஏன்னா நம்ம பக்தி யோகம் பார்க்குறோமா, ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். ஸ்லோகங்களோட பார்க்கலாம் சரிங்களா? 7.29-30ல வந்து நமக்கு கொடுத்து ஒரு பகவானோட உபதேசத்துல இந்த விஷயங்கள்லாம் தெரிய வந்துச்சு சரிங்களா அர்ஜுனருக்கு. ஸோ அந்த வகையில் அதை பேஸ் பண்ணி அர்ஜுனர் வந்து 8வது அத்தியாயத்துல இந்த 8 கேள்விகளும் கேட்பாங்க சரிங்களா? 29 and 30 ஸ்லோகங்கள்ல யார் வாசிக்கிறீங்க? நான் வாசிக்கட்டுமா மாதாஜி? அவசியம் ருக்மிணி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. 29, 30 ஸ்லோகம் 7th சாப்டர்ல. 7th chapter 29 ஸ்லோகம் மாதாஜி. 29, 7.29, 7.30 ஸ்லோகமும் மாதாஜி. மாதாஜி எடுத்துக்கிட்டீங்களா? எடுத்துட்டு மாதாஜி. வா. जरा मरण मोक्षाय माम आश्रित्य यदन्ति ये ते ब्रह्म तत् विदु कृत्स्नम् अध्यात्मं कर्म शाकिलम्. டிரான்ஸ்லேஷன் வாசிக்கிறதுனால வாசிச்சு கொடுங்க. முழுமையிலிருந்தும் மரணத்திலிருந்தும் விடுபட முயலும் அறிவுடையோர் பக்தி தொண்டின் மூலம் என்னிடம் அடைக்கலம் புரிகின்றனர். திவ்யமான செயல்களை பற்றிய அனைத்தையும் அறிவதால் அவர்கள் உண்மையில் பிரம்மனே. ஸ்லோகம் 30. சாதி பூதாதி தெய்வம் மாம் சாதி யஜ்யம் ஏ விது பிரயாணத்திலே அபிச்ச மாம் தேவிதுர் யுக்த சேவிச. பௌதிக தோற்றம், தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களையும் ஆள்பவனாகவும் பரம புருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரம புருஷ பகவானான என்னை அறிய முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப நம்ம பார்த்த ஸ்லோகங்கள் தான். அதனால நம்ம அடுத்தது 7th சாப்டர் 8th சாப்டர் நம்ம போகலாம் சரிங்களா? ஸோ எப்பயுமே கிருஷ்ண உணர்வில் இருக்கிறாங்க, மரணத்தின் நேரத்துலையும் பகவானை அடைய முடியும் அப்படின்றதுல இல்லை என்ன அந்த பிரம்ம இந்த ஸ்லோகத்தில் பார்த்தோமா பிரம்மனே அப்படின்றது. அதுக்கப்புறம் அதி தெய்வம் அதி யஜ்ஞம் இறக்கும் நேரத்துலையும் அப்படின்னு நம்ம பார்த்தோமா அத்தியாத்மம். ஸோ இதெல்லாம் வந்து அர்ஜுனர் வந்து இந்த வார்த்தைகள்லாம் இருக்கா பகவானோட உபதேசத்தில், அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத கேட்பாங்க சரிங்களா? அதுதான் இந்த 8 கொஷின்ஸு. நம்ம அப்படியே ஸ்லோகங்களோடையே நம்ம பார்க்கலாம். ஏன்னா இன்னொரு சார்ட்டும் இருக்குது, இதோ எதுவும் இருக்குது, அதனால் அதை நான் எடுக்கலை. இப்போதைக்கு நம்ம அந்த ரியலைசேஷன்ஸ் மட்டும் நம்ம பார்ப்போம். 7வது அத்தியாயத்தின் இறுதி 2 பதங்களில் கிருஷ்ணர் சில தொழில்நுட்ப சொற்களை பயன்படுத்தினார். அர்ஜுனர் அவற்றை தெளிவாக தெளிவுபடுத்துவதற்காக 8 கேள்விகள் கேட்கின்றார் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம் சரிங்களா? முதலில் உள்ள 7 கேள்விக்கு பகவான் வந்து ஸ்ட்ரைட்டாக உபதேசம் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இந்த இறக்கும் நேரத்தில் உங்களை எப்படி நினைக்கிறது அப்படின்றதுக்கு இந்த அத்தியாயத்தில் விளக்கங்கள் நிறைய நம்ம பார்க்க போகிறோம் சரிங்களா? அதுதான் இப்போ நம்ம வந்து 8.1
8.12 ஸ்லோகம் யார் வாசிச்சு கொடுக்குறீங்க? சாரி, நான் இந்த ஸ்லைட் பார்க்கல. நான் வாசிக்கட்டுமா மாதாஜி? உஷா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. அத்தியாயம் 8 பரத்தை அடைதல். ஸ்லோகம் 1. ம். கிம் தத் பிரஹ்ம கிமத் யாத்மங் கிங் கர்ம புருஷோத்தம அதிபூதஞ் சஹிம் புரோக்ததம் அதிதைவம் கிமுக்ஷதே. அர்ஜுனன் வினவினான், எம்பெருமானே, உத்தம புருஷரே, பிரம்மன் என்பது என்ன? அத்தியாயம் என்பது என்ன? பலநோக்கு செயல்கள் யாவை? இந்த ஜட தோற்றம் என்ன? தேவர்கள் யாவர்? இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்குவீராக. அடுத்ததும் வாசிக்கட்டுமா? வாசிச்சுக்கோங்க மாதாஜி, ரெண்டும் ஒரே இதுதான் வரும். அதியஞ்சங் கதங் கோத்ர தேகஸ்மிதந்து சுதன பிரயாண காலே சஹதன் ஞோயோசி நியதாத்மபிஹி. மதுசூதனரே, யாகங்களின் இறைவன் யார்? உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார்? பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உம்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே போல். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இங்க அதான் அர்ஜுனர் கேட்குறாங்க, சரிங்களா? பிரம்மன்னா என்ன, அத்தியாத்மம்னா என்ன, அதுக்கப்புறம் பலநோக்கு செயல்கள்னா என்ன, ஜட தோற்றம் அப்படின்றது, தேவர்கள் யாவர் அப்படின்றத எனக்கு சொல்லுங்க அப்படின்றத சொல்றாங்க. அப்புறம் யாகங்களின் இறைவன் யார், உடலில் அவங்க எங்க இருக்காங்க, பக்தி தொண்டில் ஈடுபடுவாங்க, மரண காலத்தில் அவங்கள எப்படி நினைக்க முடியும் அப்படின்றத கேட்குறாங்க, சரிங்களா? ஸோ அதுதான் நம்ம இந்த 2 ஸ்லோகங்களையும் நம்ம பார்க்கறது, அந்த 8 கேள்விகள். 8.3 ஸ்லோகமும் 4 ஸ்லோகமும் ஸ்ரீவித்யா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அக்ஷரம் பிரம்ம பரமம் ஸ்வபாஹோஹத்யாத்முச்யதே பூதபாஹோத்பவக்கரோ விஸ்கரஹ கர்ம சஞ்சிதஹ. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரம்மன் எனப்படுவது அழிவற்றதும் உன்னதமானதும் ஆகும். அதன் ஸ்வபாவமான நித்திய இயற்கையான ஜீவாத்மா அத்தியாத்ம என்று அழைக்கப்படுகின்றான். ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் கர்மா, பலநோக்கு செயல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல். ஸோ இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, மாதாஜி அடுத்த ஸ்லோகம் வாசிச்சிடுறீங்களா இப்பயே? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிக்கணுங்க. அதிபூதம் ஷரோபாவா புருஷாதி தைவதம் அதியக்ஞோ அகமேவாஸ்வ தேகே தேகக்ருத்தாம் வர. உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனே, எப்போதும் மாறிக்கொண்டுள்ள பௌதிக இயற்கை அதிபூத எனப்படும். சூரியன், சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதிதெய்வ எனப்படும். மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கும் பரம புருஷனாகிய நான் அதியக்ஞ, யாகத்தின் இறைவன் என்று அழைக்கப்படுகின்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல். இப்போ இந்த ஸ்லோகத்தில் நம்ம என்ன பிரம்மன் அப்படின்றது என்ன அப்படின்றத கேட்குறாங்க. அதுக்கு கேட்டாங்களே, அதுக்கான விளக்கம் வந்து பகவான் இந்த ஸ்லோகத்தில் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அழிவற்றதும் உன்னதமானதும் ஆகும் நித்திய இயற்கை ஜீவாத்மா அப்படின்றத பகவான் இங்கே குறிப்பிடுறாங்க. அதே அத்தியாத்மாவும் ஜீவாத்மாவை தான் குறிக்குது, சரிங்களா? 2 விஷயம் கேட்டிருப்பாங்க, அந்த ரெண்டுமே ஜீவாத்மாவை குறிக்குது. அப்புறம் ஜீவாத்மாவின் உடலை வளர்க்கும் செயல்கள், நம்மளோட உடலை வளர்க்கறதுக்கு, அதாவது ஒன்று உடுக்க இருக்க இடம் தேவைப்படுது இல்லையா, அதுக்கான செயல்கள் நம்ம பண்ணுறோமோ, பலநோக்கு செயல்கள், அதுதான் வந்து பலநோக்கு செயல்கள்ன்றத பார்க்குறோம். அதே மாதிரி எப்பொழுதும் மாறிக்கொண்டுள்ள பௌதிக இயற்கை, பகவானோட இந்த மெட்டீரியல் கிரியேஷன் இருக்கு இல்லைங்களா, பௌதிக உலகம், அது வந்து எப்பயும் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் அதுவும் நித்தியமாக தான் இயங்கிக்கிட்டே தான் இருக்கும். கொஞ்ச காலத்தில் உருவாக்குவாங்க, மெயின்டைன் பண்ணுவாங்க, அழிப்பாங்க, மறுபடியும் உருவாக்குவாங்க, மெயின்டைன் பண்ணுவாங்க, அழிப்பாங்க, நடந்துக்கிட்டே இருக்கும். நித்தியம்தான் அதுவும். ஆனால் மாறிக்கிட்டே இருக்கும். அது வந்து அந்த கால சுழற்சியில் மாறிக்கிட்டே இருக்கும், எதுவும் நித்தியமாக இருக்காது, சரிங்களா? அதிபூத்த அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி சூரியன், சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவான் விஸ்வரூபம், பகவானுக்குள்ளார 33 தேவர்களும் அடக்கம், அது வந்து அதி தெய்வ அப்படி நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் உடல் பெற்ற அனைத்து ஜீவனின் இடத்திலும் பகவான் வந்து பரமாத்மாவாக இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம், சரிங்களா? அது வந்து அதி யக்ஞ அப்படின்னும் நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போ அர்ஜுனோட கேள்விகள், இந்த 8 கேள்விகளும்
சாரி ஃபஸ்ட்டு இது 7, அதுக்கப்புறம் அதுக்கான விளக்கம் பகவான் வந்து கொடுத்துட்றாங்க. சரிங்களா? அழிவற்றது ஜீவன், நித்திய இயற்கை அப்படின்றதும் ஜீவன் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? ஜீவாத்மாவின் ஜடவுடலை வளர்க்கும் செயல்கள் கர்மா, அதிபூத்த அப்படின்றது மாறிக்கொண்டே இருக்கிற இந்த பௌதிக இயற்கை, தேவர்களோட எல்லா தேவர்களையும் அடக்கி விஸ்வரூபம் அதி தெய்வ, அதுக்கப்புறம் பரமாத்மா பகவான் நம்மளோட இதயத்தில் இருக்காங்க, அது அது யக்ஞ, அவங்க எங்கே இருக்காங்க, எல்லாருடைய இதயத்தில் இருக்காங்க அப்படின்ற நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? இப்போ அடுத்தது இறக்கும் நேரத்தில் பகவான் நினைவில் கொள்வது எப்படி அப்படின்றதுக்கான கொஷினுக்கு பகவானோட விளக்கங்கள் உபதேசங்கள் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ 8.5 ஸ்லோகம் யார் வாசிச்சு கொடுக்குறீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிச்சு கொடுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அந்த காலே ச மேவ மாமேவ ஸ்மரன் முக்தவா கலேவரம் ய பிரியாதி சமத்பாடிவம் யாதி நாஸ்யத்ர சம்சயா. மொழிபெயர்ப்பு. மேலும் தனது வாழ்வில் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகிறான். இது சிறிதும் சந்தேகமில்லை. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தனது வாழ்வின் இறுதியில் யாராவது பகவானை மட்டுமே நினைச்சுக்கிட்டு உடலை விட்டால் அவங்க என்ன பண்ணுவாங்க, கடைசியில பகவானே அடையிறாங்க அப்படின்றத பகவான் இங்க உபதேசம் கொடுங்க. அதுல சிறிதும் ஐயமில்லை அப்படின்னு சொல்றாங்க, சந்தேகமே இல்லை அப்படின்றாங்க. சரிங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணணும், இறக்கும் நேரத்துல பகவானை நினைக்கணும். அதுதான் நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கு என்ன பண்ணணும், ஞாபகம் வரணும்னா பிராக்டிஸ் பண்ணணும் இல்லைங்களா? ஏன்னா நம்ம பௌதீக விஷயத்துல ரொம்ப இன்வால்வ்டா இருக்கிறதுனால அந்த நினைவுகள் நிறைய டாமினேட் பண்ணிடுது நம்மள. ஆனா நம்ம என்ன பண்ணணும், அந்த நினைவுகள் நம்மளை டாமினேட் பண்ணாத மாதிரி கிருஷ்ண உணர்வை நம்ம வளர்த்துக்கிட்டே இருக்கணும். எவ்வளோக்குள்ள பக்தி பண்றோமோ அவ்வளோக்குள்ள பௌதிக விஷயங்கள் நம்மள டாமினேட் பண்ணாம இருக்கும். அப்பதான் நம்மளால பகவானை நினைக்க முடியும் இறக்கும் நேரத்துல அப்படின்றதுதான். சரிங்களா? ஸோ யாரு இறக்கும் நேரத்துல பகவானை நினைக்கிறாங்களோ அவங்க பகவானை அடையிறாங்க. இதுல சந்தேகம் இல்லை அப்படின்னு யாரு சொல்றாங்க, பகவானே சொல்றாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும், அதுக்காக தான் போறோம். சாண்டிங், பகவத்கீதை பாகதம் கிளாஸஸ், சரிங்களா, பக்தர்களோட அசோசியேஷன், இது மாதிரி நிறைய விஷயங்கள், சத்சங் எல்லாம் எதுக்காக இருக்கு அப்படின்னா பகவானை நினைக்கணும். இப்போ ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, பௌதீகமான நினைவுகள் நம்ம கிட்ட ரொம்ப அதிகம் இல்லாம பகவானோட நினைவுகள் அதிகமா நம்ம கிட்ட வரணும். அதுதான் நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வேலை. ஏன்னா நம்ம இப்ப வெளியில எங்கேயாவது ஊருக்கு கிளம்புறோம்னா என்ன வேணுமோ அதை தானே எடுத்து வச்சுப்போம் இல்லைங்களா? ட்ரெயினில் போகிறோன்னா டிக்கெட்டு, அதுக்கு தேவையான விஷயங்கள், ஆதார் ஐடி அதெல்லாம். அது மாதிரி ஏரோப்ளேனில் போகிறோன்னா பாஸ்போர்ட்டு, அதுக்கு தேவையான விஷயங்கள், டிக்கெட்டு, விசா எல்லாம். அது மாதிரி என்ன வேணுமோ அதை தான் எடுத்து வச்சுக்கணும். தேவையில்லாத செய்ய மாட்டோம். அது மாதிரி இறக்கும் நேரத்தில் பகவான் நினைவு வரணும்னா நம்ம என்ன பண்ணணும், பௌதிக எண்ணங்கள் நம்மளை டாமினேட் பண்ணாமல் பகவான் நம்மளோட கான்ஷியஸ்னஸ்ல இருக்கணும். அதுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும்தான் நம்ம செய்யணும். இல்லைன்னா என்ன பண்ணுவோம், மிஸ் பண்ணிடுவோம் பஸ்ஸை, ட்ரெயினை, ஏரோப்ளேனு. சரிங்களா? அதுதான் பகவானை அடைய முடியாமல் இந்த ஜட உலகத்திலே தங்கிடுவோம், போக வேண்டிய இடத்துக்கு போக மாட்டோம். அதுதான். அதனால ரொம்ப கவனமா நம்ம பண்ண வேண்டியது பக்தி அப்படின்றது. நினைவில் கொள்தல் தூய பக்தர்கள் மட்டுமே சாத்தியம். பயிற்சி செய்வதன் மூலம் எப்படி பயிற்சி செய்வது, சாத்திய குணத்துல வாழணும். சரிங்களா? பகவானை நினைச்சுக்கிட்டு நம்ம சேவைகள் செய்யணும். காலையிலேருந்து தூங்குற வரைக்கும் பகவான் நினைச்சிட்டு தூங்குறது கூட, சரிங்களா, பகவான் நினைச்சு தூங்கணும். அந்த அளவுக்கு எப்படின்னா அந்த மாதிரி நம்மளுக்கு அந்த வாழ்நாள் வந்து அமையணும். சரிங்களா? காலையில் ஏஞ்ச உடனே பகவான் நினைச்சிட்டு எழுந்திரிக்கிறது. அதுக்கப்புறம் நம்ம எந்த செயல் செஞ்சாலும் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை சொல்லிக்கிட்டே பகவானை நினைச்சுக்கிட்டே பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணக்கூடிய அளவில் இருக்கணும். நல்ல புஷ்பம், வாசனையான ஃப்ரெஷ்ஷான புஷ்பம், பூ நம்ம வந்து பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணுவோம். வாடின அழுகின புஷ்பத்தை, பூவை சமர்ப்பணம் பண்ண மாட்டோம்.
இல்லைங்களா? நல்ல உணவை சமர்ப்பணம் பண்ணுவோம். அழுகி வீணா போன உணவை சமர்ப்பணம் பண்ண மாட்டோம். அது மாதிரி தான் நம்மளோட செயல்கள் எல்லாம் நல்ல செயல்களா இருக்கணும். அந்த செயல்கள் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணணும். நம்ம தவறான செயல்கள் ரஜகுணம், தமோகுணத்துல பண்ணிட்டு அத பகவானுக்கு சமர்ப்பணம் பண்றதுன்றது கூடாது. சரிங்களா? அதனால நம்ம என்ன செயல் ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாரி இருக்கும் வாழ்க்கை. இல்லைங்களா? ஆனா அந்த செயல்கள், அந்த வாழ்க்கைய பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணக்கூடிய அளவுல சாத்வீக குணத்திலிருந்து பகவான மனசுல நினைச்சுட்டு, ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்த எப்பயுமே 4 ரவுண்ட்ஸ்ன்றது ஒரு கணக்கு தான். சரிங்களா? ஆனா எப்பயுமே மனசுக்குள்ளார ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்த சொல்லிக்கிட்டே நம்ம என்ன பண்ணணும்? நம்ம வாழ்க்கைய நம்ம வாழணும். சரிங்களா? நம்ம கடமைகள்லாம் செய்யணும். அதுலலாம் ஒரு குறை வைக்கக்கூடாது. ஆனா நம்மளோட ஃபோக்கஸு பகவான் மேல இருக்கணும். சரிங்களா? அதுமாரி தடைகளை பொறுத்துக் கொள்ளுதல் இதுவும். இந்த பக்தி மார்க்கத்துல நம்ம வரும்போது, ரொம்ப நம்ம நினைப்போம் மெட்டீரியல் விஷயத்துல தான் நம்மளுக்கு ரொம்ப தடை. ஆன்மீகத்துலலாம் எந்த தடையும் இல்லன்னு. பக்தி பண்ணி பகவானை அடையறதுக்குள்ளார அவ்ளோ சேலஞ்சஸ் வரும். பிரபுபாதோட லைஃப் எடுத்து பார்த்தாலும் சரி, பிரகலாத் மகாராஜர் லைஃப் எடுத்து பார்த்தாலும் சரி, அர்ஜுனன் எல்லாரோட லைஃப்பையும் நம்ம எடுத்து பார்த்தோம்னா, அவ்ளோ சேலஞ்சஸ் இருக்கும். சரிங்களா? அது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும்? ஓவர் கம் பண்ணி தான் நம்ப பக்தி மார்க்கத்திலயும் முன்னேற்றம் அடையணும். சரிங்களா? ஏதாவது ஒரு சின்ன தடை வந்ததுனாலே விலகிடக்கூடாது. சரி ஓகே பரவால்ல நம்மளால முடியல. என்ன பண்றது? அப்படின்ட்டு. சரிங்களா? முடியணும். வேற வழி இல்ல. பஸ் போயிடும் இல்லைன்னா. சரிங்களா? அதனால அழகா அதுவும் கலியுகத்துல சேஜஸ்லாம் சொல்லுவாங்க. ரொம்ப அதிர்ஷ்டம் அப்படின்ட்டு இந்த யுகம். ஏன்னா யாகம் பண்ணி, தவம் பண்ணி, அதுக்கப்புறம் விக்கிரக வழிபாடுலாம் பண்ணி தான் மத்த யுகங்கள்ல நம்ம பகவானை அடைய முடியும். அது பல அ 1000 ஆண்டுகளா. சரிங்களா? ஆனா இங்க வந்து அப்படி கிடையாது. கலியுகத்துல. அவங்கலாம் அதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் பகவானை அடையறதுக்கு வாய்ப்பு. நம்ம இங்க சாண்டிங் பண்ணாலே பகவானை அடையறதுக்கு வாய்ப்பு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அந்த சாண்டிங்க நம்ப சிறப்பா பண்ணணும். சரிங்களா? அதுக்குமே முடியாதுன்னா ஒண்ணும் யாரும் காப்பாத்த முடியாது. அதனால நல்லபடியா நம்ம பக்தி பண்ணணும். அப்ப பரமபுருஷன் திவ்யமான இருக்கை அடைகின்றான். எப்படி? அப்படின்னா பாபங்களற்ற, முதுமையற்ற, மரணமற்ற, சோகமற்ற, பசி இல்லாத, தாகம் இல்லாத, ஆனந்தமான, ஆசைகள் உடனடியாக நிறைவேறும் பகவானுடைய இயற்கையை நம்ம அடையிறோம். இதெல்லாம் இங்க இருக்கு இல்லையா? பாவங்கள் பண்றோம், முதுமை இருக்கு, மரணம் இருக்கு, சோகம் இருக்கு, பசி இருக்கு, தாகம் இருக்கு, கஷ்டம் இருக்கு. இல்லைங்களா? ஆசைகள்லாம் சில சமயம் நடக்குது, பல சமயம் நடக்க மாட்டேன்து. இது பௌதிக விஷயம். ஆனா பகவானுடைய இயற்கை எப்படி இருக்கு? இந்த மாரி நெகட்டிவிட்டி எதுவும் இல்லாம ரொம்ப சிறப்பானதா இருக்கு. அந்த இடத்த நம்ம அடையிறோம். சரிங்களா? அப்புறம் இது வந்து யுதிஷ்ட மகாராஜர் சொன்னது நம்ம லெவல் 1லயே நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? பாகவதத்துல 7.2.57 ஸ்லோகத்துல யுதிஷ்ட மகாராஜர் சொல்ற ஒரு விஷயம் தான், மரணம்ன்றது எல்லாருக்கும் ஏற்படுறத நம்ம சுத்தி நம்ம பார்க்குறோம். நம்மளுக்கும் தெரியுது. நம்மளும் அதெல்லாம் போய் அட்டெண்ட்லாம் பண்ணிட்டு வருவோம். யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா, நம்ம போய் பார்த்துட்டு வருவோம். ஆனா வந்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு எப்படி எண்ணம் இருக்கும்னா, நமக்கு அது கிடையாது. அவங்களுக்கு தான். அப்படின்ற மாரி நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்வோம். இல்லையா? நம்ம சொல்லிட்டே வருவோம். எவ்ளோ சிரமப்பட்டு வாழ்க்கைய வாழ்ந்தாங்க. எப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டாங்களே! அப்படின்னு சொல்லிட்டு வருவோம். சரிங்களா? அதே தான் நம்மளும் பண்ணிட்டுருக்கோம். நம்மளும் இந்த பாட்லி பிளாட்ஃபார்ம்ல நிரந்தரமற்ற விஷயத்துக்காக ரஜோகுணம், தமோகுணத்துல இருந்து வேற வாழ்க்கைய வாழ்வோம். அதுக்கப்புறம் ஒரு நாள் நமக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்லன்னு தான் போறோம். இல்லைங்களா? ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்னா, அடுத்தது எல்லாருக்கும் உண்டு எனக்கு கிடையாது. அப்படின்றது. அந்த ஒரு மனநிலை. அவ்ளோ மாயா. சரிங்களா? அந்த மாரி இருக்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கே! அப்படின்னு வந்து யுதிஷ்ட மகாராஜா சொல்றாங்க. இந்த நிலையில ஜீவாத்மாக்கள்லாம் வாழ்க்கைய வாழறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கே! அப்படின்றத சொல்றாங்க. 8.6 ஸ்லோகம். யாரு வாசிக்கிறீங்க? हरे कृष्णा माता जी। ஸ்ரீவித்யா மாதாஜி வாசிச்சு குடுங்க. हरे कृष्णा माता। यम यम वापि स्मरन् ம். पावं ம். गच्छत्यन्ते कलेवरं तं तमेवैति कौन्तेय सदा तत्स्वावभावदः। ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்நிலையை அவன் அடைகின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப யார் என்ன நினைச்சு உடலை விடுறோமோ, அந்த நிலைய தான் நமக்கு அடுத்த பிறவிக்கு ஆதாரமா அமையுது அப்படின்றது. சரிங்களா? ஏன்னா வாழ்க்கை ஃபுல்லா என்ன நினைக்கிறோமோ, அதுதான் நம்மளுக்கு கடைசி நேரத்துல ஞாபகத்துக்கு வரும். சரிங்களா? அதனால நம்ம என்ன நினைக்கிறோன்றதுல ரொம்ப தாட்ஸ் ரொம்ப முக்கியம். ஆனா தாட்ஸ் எங்க வருது? இன்டெலிஜென்ஸ்லயா? இல்ல சென்சஸ்லயா? புத்திலயா? புத்தில இல்லையா? இது மனதிலயா? மனதுல இல்லைங்களா?
அதனாலதான் அந்த மனதை பகவான் மேல சமர்ப்பணம் பண்ணணும். என் மேல் மனதை நிலைநிறுத்து அப்படின்னு பகவான் ஏன் சொல்றாங்கன்னா, என்ன தாட்ஸ் வருதோ அதுதான் நம்மள பாதிக்குது இல்லைங்களா? இப்போ ஆரம்பத்துலேருந்து அதானே பார்க்குறோம். புறநின் புறப்புலனின்ப விஷயங்கள்ல அந்த தாட்ஸ் போகும்போது அது மேல பந்தப்பட்டு அதுக்கப்புறம் அது அடையலைன்னா கோபப்படுறோம், அதனால வீழ்ச்சி அடைகிறோம். அதே மாதிரி அந்த ஆசை அப்படின்றது எங்கெங்கெல்லாம் இருக்கு, மனதுல புத்தியில சென்சஸ்ல இருக்கு. அதனால பியூரிஃபை பண்ணணும் இதெல்லாம் அப்படி நம்ம நிறைய பார்த்துட்டே வரோமா. அந்த வகையில அந்த ஆரம்பம் அந்த டிசையர் எங்க இருக்கு அப்படின்னா மனதுல தான் இருக்கு. அப்ப அந்த மனம் முழுக்க பகவானோட நாமரூப குணலீலைகள் அப்படின்றதுல இருந்தது அப்படின்னா வேற தாட்ஸுக்கு நம்ம அதுல இடம் கொடுக்காம பார்த்துக்கணும். சரிங்களா? அப்ப நம்ம பகவானை அடைய முடியும். இல்ல அப்படின்னா என்ன தாட்ஸ் நம்ம கிட்ட இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி அடுத்த பிறவின்றது கிடைக்கும் அப்படின்றது. சரிங்களா? அப்ப உடலை விடும்போது ஒருவன் எந்த நிலையை எண்ணுகிறானோ ஐயமின்றி அந்த நிலையை அடைகின்றான் அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப எப்போது ஒருவன் மரணம் அடைவான் என்பது நிச்சயமல்ல. அது தெரியாது. பரீட்சித் மகாராஜருக்கு நல்ல வேளை தெரிஞ்சது. எப்ப அவங்க 7 நாள்ல அவங்களுக்கு மரணம்னு. நல்லா ஃபோக்கஸ்டா அவங்க பாகவதம் கேட்டாங்க. இல்லைங்களா? நமக்கு அது தெரியாது. ஆனா கண்டிப்பா மரணம் அடைகிறது நிச்சயம். அது மட்டும் தெரியும். ஆகையால் ஒருவன் எந்த வினாடியிலும் மரணம் வரலாம் என்று தயாராக இருக்க வேண்டும். அதனால நம்ம என்ன பண்ணணும், எப்பயுமே நம்ம பக்தி அப்படின்றதுல சிறப்பா இருக்கணும். அதுதான் நம்ம எப்ப எக்ஸாம் வச்சாலும் பாஸ் பண்ண தெரியணும். சரிங்களா? ஃபிங்கர் டிப்ஸ்ல நம்ம வந்து ஆன்சர் ரெடியா வச்சிருக்கணும். அது மாதிரி பகவானை நம்ம நினைச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பா பகவானை அடைவோம். நாம் எந்த நொடியில் உயிர் விட்டாலும் நமது ஒரே கடமை கிருஷ்ணரை நினைவில் நினைத்து கொண்டிருப்பது. அதன் மூலம் நாம் வெற்றி அடையலாம். இதுவே நமது ஒரே கடமை. ரொம்ப ஸ்ட்ரெயிட் பாயிண்ட். இது சுத்தி தான் நம்ம மற்ற விஷயங்கள்லாம் பண்றோம். சரிங்களா? பகவானே நினைக்கணும். அதுதான் நம்மளோட ஒரே கடமை. அப்ப பகவானோட நாமத்தை கேட்டுக்கிட்டே சொல்லிக்கிட்டே நம்மளோட வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கிட்டே இருந்தோம். நம்ம கடமையெல்லாம் சிறப்பா செஞ்சோம் அப்படின்னா அதுதான் ஃபர்ஸ்ட் கடமை, ஒரே கடமை நமக்கு. அதை சார்ந்துதான் மற்ற கடமையெல்லாம் இருக்கணும். சரிங்களா? அந்த வகையில மரணத்தில் கண்டிப்பாக கிருஷ்ணனை நினைப்போம் என்பது என்ன உறுதி? வாழ்கின்ற போதே கிருஷ்ணனை நினைக்க பயிற்சி செய்ய வேண்டும். அதான். சரிங்களா? நம்ம மரணத்தின் போது என்ன ஞாபகத்துக்கு வரும்னு தெரியாது. அப்போ நம்ம அந்த நல்லா படிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸாம்ல கண்டிப்பா நமக்கு ஆன்சர்ஸ் ஞாபகத்துக்கு வரும். படிக்காம போனா ஞாபகத்துக்கு வராது. அது மாதிரி நம்ம நல்லா கிருஷ்ண பக்தி பண்ணோம்னா கண்டிப்பா வாழ்நாள் இறுதியில நம்மளுக்கு பகவானோட ஞாபகம் வரும். பகவானே அதை நமக்கு கொடுப்பாங்க. பகவான் எப்பயுமே உயர்ந்தவங்க. சரிங்களா? கொஞ்சோண்டு பக்தி பண்ணா கூட நமக்கு அனுகிரகம் பண்றவங்க. மனிதர்கள் மாதிரி ஏமாத்துறதோ இல்ல கேர்லெஸ்ஸா இருக்கிறதெல்லாம் இல்ல. இல்லைங்களா? நம்ம குட்டிக்கோண்டு பக்தி பண்ணாலே அது பகவான் அதை ரொம்ப பெருசா எடுத்துப்பாங்க. அதுக்கு தான் அந்த எலியோட ஸ்டோரி ஒண்ணு இருக்குல்ல, பத்ம புராணத்துல ஒரு எலி வந்து என்ன பண்ணும், கோயில்ல உள்ள விளக்குல அந்த திரியில ரெட் கலர்ல அந்த திரி எரிஞ்சிட்டு இருக்கும். அணைய போற நேரம். அத பழம்னு நினைச்சு போய் சாப்பிட போய் அதோட உடல்ல நெருப்பு பட்டுரும். அது குதிக்கும். சரிங்களா? வழியில குதிக்கும். ஆனா, எனக்கு ஆரத்தி நீ காமிக்கிறதா நினைச்சு நான் உனக்கு முக்தி தரேன். அப்படின்ற அளவுக்கு பகவான் வந்து என்ன பண்றாங்க, அந்த அளவு காருண்ய குணத்தோட அவங்க வந்து இருக்காங்கன்றத பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அதனால நம்ம பக்தி பண்ணா போதும். நினைவுல கொண்டு வர்றது பகவான். அத வந்து நல்லபடியா நமக்கு குடுப்பாங்க. நம்மளோட சின்சியாரிட்டி பொறுத்து. என் நிலையில் என்னிடம் சரணாகதி அடைகிறானோ, அந்நிலையில் நான் அவங்களுக்கு அருள்பாலிக்கின்றேன் அப்படின்னு பகவான் சொல்லியிருக்காங்கல்ல. நம்ம எவ்வளோ டெடிகேட்டடா பக்தி பண்றோமோ, அதுக்கேத்த மாரி பலன். இது பரத் மகாராஜர் ஸ்டோரி. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம் லெவல் 1ல. டீரை நினைச்சு உயிரை விட்டுருவாங்க. நல்ல கிங் அவங்க. சரிங்களா? பயஸ் கிங்கு. அந்த லைஃப் ஸ்டைலும் ரொம்ப அழகா வாழ்ந்தாங்க. அதாவது லைஃப் ஸ்டைல்னா ஒரு அரசர் வாழ்க்கைய சொல்லல. அந்த பிரம்மச்சரி, கிரகஸ்தா, வானப்பிரஸ்தா, சந்நியாசி அந்த வாழ்க்கை முறைய சரியான முறையில வாழ்ந்து, பாவநிலை பக்தி வரைக்கும் வந்து கடைசியில ஒரு மான்குட்டி மேல பற்றுதல் வச்சு, மானா பிறந்து, அந்த பிறவி முடிஞ்சு மறுபடியும் ஒரு ஹியூமன் லைஃப் கிடைச்சு, அந்த பக்தியோட சக்தியினால 2 பிறவில என்ன நடந்ததுன்றது ஞாபகம் வச்சு, அந்த ஜடபரதர் வாழ்க்கைய நல்லபடியா அவங்க வாழ்ந்தாங்க. பகவானை நினைச்சு பகவானை அடைஞ்சாங்க. கூடவே ரகுகர்ணன்ற மன்னனுக்கும் அவங்க அந்த உபதேசத்த கொடுத்து அவங்களையும் முக்தி அடைய வச்சாங்கன்றத பார்க்குறோம்.
அப்போ நமக்கு ஞாபகம் இருக்காது நம்ம போன பிரிவில் என்ன இருந்தோம், அதுக்கு முன்னாடி பிரிவில் என்ன இருந்தோம்னு. ஆனா இந்த ஸ்டோரி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, பக்தி பண்ணணும், இல்லைன்னா ஃபால் டவுன் ஆயிடுவோம். பாவ நிலையில வந்தேன், சரிங்களா? சும்மா அப்படி ஆரம்ப நிலையில இல்ல. பாவ நிலைன்றது ஆல்மோஸ்ட் அந்த எஸ்டசில இருக்கிறது, தன்னை மறந்து பக்தியில் இருக்கிறது, சரிங்களா? முழுமையான பக்தி பிரேம நிலைக்கு நிலைன்னுவாங்க அதை. அந்த நிலையில இருந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, மான் மேல பற்றுதல் கொண்டனால மறுபடியும் மானா பிறந்தாங்கன்னு பார்க்கணும். ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு லைஃப் லெசன், சரிங்களா? அதனால நம்ம என்ன பண்ணணும், நல்லபடியா நம்ம பக்தி பண்ணணும், வேற எது மேலேயும் பற்றுதல் இல்லாம பக்தி பண்ணணும் அப்படின்றது. ருக்மிணி மாதாஜி ரொம்ப நேரமா வாசிக்கல, 8.7 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? சீக்கிரம் மாதாஜி. வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாம் ஸ்மர யுத்ய ச மய்யர் பித மனோ புத்திர் ம், மாம் ஏவைஷ்யஸ்யசம் க்ஷஹ. ம், எனவே அர்ஜுனா, என்னை இந்த கிருஷ்ண உருவில் எப்போதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடுமையான போரிடுதலையும் செய்வாயாக. உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உன்னுடைய மனதையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம் நீ என்னையே அடைவாய் என்பதில் ஐயமில்லை. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. போல், ஹரே கிருஷ்ணா, ஹரி போல். இந்த ஸ்லோகம் வந்துட்டு நம்ம வாழ்க்கை நம்ம எப்படி வாழணும், இது வரைக்கும் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், இறக்கும் நேரத்துல பகவானை நினைச்சு உடலை விட்டால் பகவானை அடைவோம், இல்லைன்னா என்ன நிலையை நினைச்சு உடலை விடுமோ அந்த நிலையை அடைவோம், சரியா? இப்ப அதுக்கு பிராக்டிஸ் வேணும்ல, எப்படி நம்ம பகவானை நினைச்சு நம்ம வாழ்க்கையை வாழணும் அப்படி, அதுக்கான ஸ்லோகம் தான் இது, சரிங்களா? என்னை இந்த கிருஷ்ண உணர்வில் எப்பொழுதும் எண்ணிக்கொண்டு பகவானோட ரூபத்தை மனசுல நினைச்சுக்கணும், நம்ம கூடவே இருக்காங்க. இல்லைன்னா வேற ஏதாவது தாட்ஸ் வந்துடும் இல்லைங்களா? ஜட உலக விஷயங்களை நம்ம டிஸ்ட்ராக்ட் பண்ற தாட்ஸ் தான் நம்ம கூடவே இருக்கும். அப்புறம் அதுக்கு பதில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதயத்துல இருக்கிற பரமாத்மாவை நம்ம நல்லா தியானிக்க கத்துக்கணும், சரிங்களா? அது மஸ்ட். இல்லைன்னா வேற தாட்ஸ் வந்து நம்மளுக்கு அக்கம்பைன் பண்ணும். அதுக்கு இடம் கொடுக்காம பகவானை நினைக்கணும். அதே சமயத்துல நம்மளோட கடமைகளை செய்யணும். அர்ஜுனனுக்கு போர் பண்ணிடுறாங்க, நமக்கு நம்ம கடமையை செய்யணும், சரிங்களா? உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து, ஏன் செயல்களை அர்ப்பணிக்கணும், அதுவும் நல்ல செயல்கள். நான் சொன்னேன், நல்ல பூவு நல்ல பதார்த்தம் தான் பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணுவோம். அது மாதிரி நல்ல செயல்களை தான் பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணணும். அதையும் ஏன் பண்ணணும், ஏன்னா அதை நம்ம சமர்ப்பணம் பண்ணல நம்ம கர்ம பலனை அனுபவிக்கிற மாதிரி ஆயிடும், சரிங்களா? அதே மாதிரி உன்னுடைய மனதையும் புத்தியையும், ஏன் மனதை பகவான் மேல நிலைநிறுத்தணும், நாமரூப குண நிலைகள்ல. ஏன்னா மனம்தான் வேற வேற விஷயங்கள்ல போயிடும் தாட்ஸ். அப்ப அது நம்மள டாமினேட் பண்ணிடும், பகவானை மறந்துடுவோம். அதுக்கு அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், பகவானை மனதுல நாமரூப குண நிலைகள்ல எப்பயும் ஈடுபடுத்தி பத்திரமா வச்சுக்கணும். அது மாதிரி புத்தி, சரிங்களா? புத்தியும் நம்ம பகவான் மேல ஈடுபடுத்தணும். என்ன ஆசையோ அதுக்கு தான் புத்தி வந்து பிளான் பண்ணி கொடுக்கும். அப்ப மனம் வந்து பகவான் மேல ஆசைப்பட்டுச்சுன்னா புத்தியும் பகவான் மேல அவங்களை அடையறதுக்கான மார்க்கத்தை கொடுக்கும், சரிங்களா? எண்ணில் நிலை நிலை நிலைநிறுத்துவதன் மூலம் மனதையும் புத்தியும் நீ என்னை அடைவா என்பதில் ஐயமில்லை. இந்த ப்ராசஸ்ல நம்ம வாழ்க்கை வேணும். எப்பயும் பகவான் நினைச்சு நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யணும், பலனெல்லாம் பகவான்கிட்ட சமர்ப்பணம் பண்ணிடணும். என்ன கர்ம பலன் அனுபவிக்க கூடாதுன்றதுக்காக மனதையும் புத்தியும் பௌதிக விஷயத்திலேருந்து பிரிக்கிறதுக்காக பகவான் மேல கண்டிப்பா நிலை நிறுத்தணும். அந்த மாதிரி நம்ம இருந்தோம் அப்படின்னா ஆன்சைட்டிலாம் இருக்காது, பகவானை நம்ம அடைஞ்சிருவோம், சரிங்களா? ஸோ அதுதான் இங்க நம்ம பார்க்கறது. 8.8 ஸ்லோகம். உஷா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? இல்லையா? சரி, ஓகே. வேற யாருக்கும் வாசிக்க வேணுமா, விருப்பமா ஸ்லோகம்? हरे कृष्णा माताजी। ஸ்ரீவித்யா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ணா. अभ्यास योग युक्तेन सिद्धसा नान्यकामिना परमं पुरुषं दिव्यं याति पातानु चिन्तयन् பரமபுருஷ பகவானாக என்னை தியானித்து எப்போதும் தனது மனதை நினைப்பதில் ஈடுபடுத்தி இவ்வழியிலிருந்து சற்றும் பிறழாது பயிற்சி செய்பவன் பார்த்தனே நிச்சயமாக என்னை அடைகின்றான். ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. போல், ஹரே கிருஷ்ணா. அப்ப இங்க நம்ம இந்த ஸ்லோகத்துல என்ன தெரியணும், எப்பொழுதும் தனது மனதில் நினைப்பதில் ஈடுபடுத்தி பகவான் நினைக்கிறதுல, சரிங்களா, தியானிக்கிறதுல
ஈடுபடுத்தி இந்த வழியில இப்ப நம்ம பார்த்தோன்னே இந்த வாழ்க்கை முறை சரிங்களா, இப்படிதான் நம்ம வாழ்க்கை இருக்கணும். அதையும் எப்படி இருக்கணும்? சற்றும் பிறழாது பயிற்சி பண்ணணும். ஏதோ கொஞ்ச நேரம் அப்படியே பகவான் நினைச்சுட்டு வாழ்ந்தேன். அதுக்கப்புறம் மத்த நேரம்லாம் பௌதிக விஷயம் தான். அப்படின்றது இல்லாம, எந்நேரமும் நம்ம பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணக்கூடிய வாழ்க்கையா வாழணும். அதுல பயிற்சி பண்ணணும். சரிங்களா? அந்த மாரி யார் இருக்காங்களோ, சற்றும் பிழறாது பயிற்சி செய்றவங்க, நிச்சயமாக என்ன அடைகின்றான்? பௌதீக பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து, இந்த கஷ்டங்கள்லேருந்து விடுதலையாகி, பகவான நம்ம அடையிறோம். என்னென்ன கஷ்டம்? அப்படின்றத கூட இதுல நம்ம பார்த்தோம். இங்க நம்மளுக்கு பாபங்கள்லாம் செய்யறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. முதுமை இருக்கு, மரணம் இருக்கு, சோகம் இருக்கு, பசி இருக்கு, தாகம் இருக்கு, கஷ்டங்கள் இருக்கு, ஆசைகள்லாம் நிறைவேறாமலும் கஷ்டப்படுறோம். இல்லைங்களா? இவ்ளோ கஷ்டம் இருக்கு. இதுலேருந்து விலகி, பாபங்கள் இல்லாத, முதுமையற்ற, மரணமற்ற, சோகமற்ற, பசி இல்லாத, தாகம் இல்லாத, ஆனந்தமான அது பரமானந்தம். சந்தோஷம் இல்ல, ஆனந்தம். ஆசைகள் உடனடியாக நிறைவேறும். சரிங்களா? பக்தியில. அந்த ஒரு நிலைய நம்ப அடைய முடியும். சரிங்களா? ஸோ, அதனால நம்ம என்ன பண்ணா, இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலருந்து நம்மள விடுவிச்சுக்கணும். அதுதான். நிச்சயமாக என்ன அடைகின்றான் அப்படின்றத பார்க்கணும். கிருஷ்ணனுடைய நினைவை புதுப்பித்துக் கொள்ளவும், ஏற்கனவே பகவானோட பக்தர்கள் தான் நம்ப. இந்த சூரியனை மேகம் மறைச்ச மாதிரி நம்மளோட கிருஷ்ண உணர்வுல அந்த கண்டிஷன் சோல் பாட்லி பிளாட்ஃபார்ம்ல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதை நம்ம என்ன பண்ணணும்? விலக்கி அதுலேருந்து நம்ம புதுப்பிச்சுக்கணும் ஏற்கனவே இருக்கிற உறவை. அப்ப காதுகள், நாக்கு மற்றும் மனம் கிருஷ்ணரது சேவையில் ஈடுபடவும், எல்லாமே மனம், புத்தி, புலன்கள் எல்லாம் பகவான் மேல ஈடுபடுத்தணும். பரமபுருஷ பகவானை அவரது லோகத்தில் அடையலாம் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? கிருஷ்ணரது ரூபம் உள்ளேயும் வெளியேயும். கிருஷ்ணரை எப்படி நினைவில் கொள்வது? கண்டிப்பா உள்ள பரமாத்மாவா, வெளியில பாக்குறதெல்லாம் பகவான் தானே, இல்லைங்களா? அது இல்லாம நம்ம பகவானோட ரூபத்தை பாக்குறோம், இல்லைங்களா? மெடிடேட் பண்ணலாம். அந்த மாதிரி வாழ்க்கை முழுவதும் ஜபம் செய்தல், மரணத்தின் போது கிருஷ்ணரை நினைவில் கொள்ளலாம். பார்க்கறதெல்லாம் வெளிச்சம் பார்த்தா பகவான். சரிங்களா? அதே மாதிரி வெப்பம் பகவான், குளிர் பகவான், எல்லாத்துலயும் பகவான் இருக்காங்க. அந்த முறையில நம்ம வந்து தண்ணி குடிக்கிறோமா, அதுல சுவையா இருக்காங்க. சரிங்களா? எல்லா பழங்கள் இதெல்லாம் சாப்பிடும்போது அதுல உள்ள சுவை வந்து பகவான் ஔஷதம். நிலாவிலேருந்து வர ஔஷதத்தின் மூலியமா சுவை கொடுத்துருக்காங்கன்னு. இல்லையா? அதே மாதிரி இயற்கையை ரசிக்கும்போது எவ்வளவு அழகான இயற்கையை பகவான் நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இயங்குது, எல்லாம் இயங்குதா? இதெல்லாம் பகவானோட சக்தியில தான் இயங்குது. நானும் பகவானோட சக்தியில தான் இயங்குறேன். நானே பகவானோட பார்ட் அண்ட் பார்சல். அந்த மாதிரி நம்ம பகவானை எப்பயுமே மனசுல நினைச்சுக்கணும். அப்ப ஆரத்தி சமர்ப்பிப்பது, நிவேதனம் சமர்ப்பிப்பது, பண்டிகை கொண்டாடுதல், இந்த மாதிரி நம்ம பகவானை நினைச்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள். இதெல்லாம் பிராக்டிஸ். இதெல்லாம் பிராக்டிஸ் பண்ணா நம்மளால பகவானை எப்பயும் நினைவில் வச்சுக்க முடியும். நாம் கிருஷ்ணரை இடையறாது நினைப்பதால் வாழ்வின் இறுதியில் அவரை நினைக்க முடியும். இந்த மாதிரிலாம் விக்கிரக வழிபாடு, சரிங்களா? இப்ப நம்ம பார்த்தோம்ல ஜபம் பண்றது, இந்த மாதிரி ஃபெஸ்டிவல்ஸ்லாம் செலிப்ரேட் பண்றது. அப்ப இறக்கும் நேரத்துல பகவான் நமக்கு நினைவுல வருவாங்கன்றத பார்க்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் இங்க வந்து அஜாமல ஸ்டோரியும் இருக்கு. இதுவும் நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். இல்லைங்களா? இவங்க ஒரு உயர்ந்த பிராமணனா இருக்காங்க. ஆனா, மனம் வந்து சஞ்சலமாயிடுது. ஒரு பெண்மணி மேல ரொம்ப ஈடுபாடு வந்துடுது. அப்ப அவங்களால அதுலருந்து வெளியில வர முடியல. அதான். அதாவது நம்ம வந்து இடையறாது பக்தியில நம்ம ஒரு 10 நாள் ஈடுபட்டு இருந்தாலும், ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல 11 நாள்ல வீழ்ச்சி அடைஞ்சிருவோம். சரிங்களா? இப்ப நம்ம டிவிலாம் பார்க்காம, நல்ல பக்தி பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க வாழ்க்கையில. பிரசாதம்லாம் ஆஃபர் பண்ணி, சாண்டிங்லாம் நெறைய பண்ணி, ரொம்ப அப்படியே ஓகே. நான் வந்து ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம்ல வந்துட்டேன். அந்த பாதையில வந்துட்டேன் அப்படின்னு. ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் போதும். சரிங்களா? அதுலேருந்து டக்குனு நம்ப டைவர்ட் ஆகி போகறதுக்கு. அவ்ளோ வந்து மனம் வந்து நம்மள வந்து மாயாசக்தி வந்து நம்மள வந்து புல் பண்ணும். அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். எப்பயும் அலர்ட்டா இருக்கணும். ஆ. அந்த மாரி இவங்க வந்து நல்ல பிராமணன். இவங்க ரொம்ப உயர்ந்த பிராமணன். ஆனா என்ன ஆயிடுதுன்னா, ஒரு பெண்மணி மேல அவங்களுக்கு விருப்பம் வந்தது. அதுலேருந்து வெளியில வர முயற்சி பண்றாங்க. ஆனா முடியல. சரிங்களா? அப்புறம் அவங்ககிட்ட அவங்க மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அந்த பெண்மணி கூட நெறைய காலம் வாழ்ந்து, அதுல பிள்ளைகள் இல்லாம பிறந்து, அதுல ஒரு பிள்ளைக்கு நாராயணான்னு பேர் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அது இறக்கும் நேரத்துல நாராயணன் அந்த குழந்தைய கூப்பிடுறாங்க. அப்ப விஷ்ணு தூதர்கள் வந்துடுறாங்க. நடுவுல இந்த வாழ்க்கையில அவங்க நெறைய பாபங்கள் பண்ணிடுறாங்க. சரிங்களா? அந்த பெண்மணிய சந்தோஷமா வச்சுக்கிறதுக்காக. அப்ப அந்த பாபத்துக்கு
பிரதிபலனா யம தூதர்களும் வராங்க. அப்போ நாராயணன் கூப்பிட்டனால விஷ்ணு தூதர்களும் வராங்க. இப்ப அஜாமிலோட சோல் வெளியில இருக்கு. லெவல் 1ல சொன்ன அதே தான். நம்ம சோலும் வெளியில இருக்கு, பாக்குது. சரிங்களா? 2 பேருக்கும் நடுவுல ஆர்குமென்ட் நடக்குது. இவங்க நெறைய பாவம் பண்ணியிருக்காங்க, நாங்க தான் கொண்டு போவோம். இல்ல இவங்க பகவான் நாமத்த சொல்லியிருக்காங்க, நாங்க தான் கொண்டு போவோம் அப்படின்னு. அப்புறம் யாருமே விஷ்ணு தூதர்கள எதிர்த்து நிக்க முடியாது. அப்புறம் சரின்னு யம தூதர்கள்லாம் யமதர்மராஜா கிட்ட போய் சொல்றாங்க. அப்ப பகவான் நாமத்த சொல்றாங்க. பகவானுக்கு பக்தி பண்றவங்க, ஆ துளசி மாலா அணிஞ்சிருக்கிறவங்க இவங்ககிட்டலாம் நீங்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்கள அங்கேருந்து விலக்கிடுறாங்க. அப்புறம் இவங்க 2வது சான்ஸ் குடுக்குறாங்க ஹஜமிலாவுக்கு. அப்போ அவங்க நல்லபடியா அப்புறம் நாம சங்கீர்த்தனத்தை ஏன்னா தெரியாம சொல்லியே விஷ்ணு தூதர்கள் வராங்கன்னா, தெரிஞ்சு சொன்னா பா எவ்வளவு நாமத்துக்கு மகிமை அப்படின்றது புரிஞ்சு, அப்ப நம்மளும் அவங்க கூட நம்ம சொல்லும் பாக்குதா, நமக்கும் அந்த புரிதல் வரணும். ஓ! தெரியாம அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது சொல்றதுக்கு. நமக்கு அது கூட கிடைக்காத அளவுக்கு நம்ம வாழ்க்கை இருக்கே! அப்படின்னு நம்மளும் தெரிஞ்சுட்டு இன்னும் கொஞ்சம் அலர்ட் ஆகணும் நம்பலாம். சரிங்களா? அலர்ட் ஆகி மகான் நாமத்த ஆசையா பகவானுக்காகவே உச்சரிக்கணும். அதுல என்ன சிரமம்? இல்லைங்களா? கிருஷ்ணாவோட பேர சொல்றதுல நமக்கு என்ன சிரமம் ஆயிடுது? ஹரே கிருஷ்ண மகாமந்திரம். ஆசையா என்ன பண்ணணும்? எப்பயும் நம்ம ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த மாரி ஜெபம் பண்ணும்போது, கண்டிப்பா நம்ம என்ன பண்ணுவோம்? கடைசி காலத்துல பகவானை அடைவோம். அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ இதுதான் நம்ம இன்னைக்கு 8த் சாப்டர்ல பார்த்துருக்கோம் இதுவரைக்கும். ஆ அடுத்தது 8.9லேருந்து 22 வரைக்கும். பரத்தை அடைதலும் தூய பக்தியே சிறந்ததுன்றதையும் மண்டே அன்னைக்கு நம்ம பார்க்கலாம். பகவானோட அனுகிரகத்துல. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருப்பஸ்ய கிருபா சிந்து பயவச்ச पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः अनंत कोटि वैष्णव की जय श्रील प्रभुपाद की जय हरे कृष्णा हरे